ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த லாக்டவுன் வந்ததுலேருந்து குட்டி பசங்க வெளியவும் போக முடியாமல் வெளியே போய் விளையாட முடியாமல் ஃபோன்லேயே மூழ்கி கிடக்குறாங்க. ஸோ அதெல்லாம் எப்படி யூஸ்ஃபுல்லாக மாற்றலாம் அப்படின்றது தான் இன்றைக்கி நம்ம ரித்தின் சொல்லித்தர போகிறாரு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எப்படி வீட்டில் உட்காந்துக்கிட்டு பேப்பர் கிராஃப்ட் பண்ண போகிறோன்னு கற்றுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகிறோம். ஒரு ஸ்கொயர் சைஸ் பேப்பர் எடுத்துக்கிட்டு அதை ரெக்டாங்கிள் ஷேப்க்கு ஃபோல்ட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி அதை இன்னொரு ஸ்கொயர் சைஸ் ஷேப்புக்கு ஃபோல்ட் பண்ணணும். இந்த மாதிரி இந்த மாதிரி அதை ஓப்பன் பண்ணிக்கிட்டு இன்னொரு ட்ரையாங்கிள் ஷேப்புக்கு ஃபோல்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அதை இன்னொரு ட்ரையாங்கிள் ஷேப்புக்கு ஃபோல்ட் பண்ணுங்க. அதை எல்லாத்தையும் முடிச்சது அப்புறம் இதை ஓப்பன் பண்ணிக்கிட்டு இந்த இந்த லைனில் ஓட எட்ஜு பிடிச்சிக்கிட்டு புஷ் பண்ணணும். இந்த மாதிரி இதில் ஒரு சைடு இந்த பக்கமும் இன்னொரு சைடு இந்த பக்கமும் போகும். அப்புறம் இந்த மாதிரி இருக்கும். அதோட இந்த சைடு இங்கே ஒரு லைன் தெரியுது பாருங்கள். அதை இந்த சைடுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அப்புறம் இன்னொரு சைடு இப்படி வரணும். அதே மாதிரி பேக் சைடு இதை முடிச்சது அப்புறம் இதை ரெண்டத்தையும் ஓப்பன் பண்ணிக்கிட்டு இந்த ஃபர்ஸ்ட் பேப்பரை மேலே நீட்டிக்கிட்டு ராக்கெட் பண்ணுவீங்களே அந்த மாதிரி இந்த சைடை இப்படி புஷ் பண்ணிக்கிட்டு மேலே அதே இந்த மாதிரி இன்னொரு சைடு இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இந்த ரெண்டு தான் விங்ஸ். என்னப்பா விங்ஸை மட்டும் காட்டுற தலையை காட்ட மாட்டேன்னு சொல்லுவீங்க. அதே மாதிரி தான் இதை இந்த பக்கம் புஷ் பண்ணிட்டு அப்புறம் இதை இந்த பக்கம் பட் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் ஹரிபரியாக பண்ணதுனால நல்லா இருக்குதுன்னு பாருங்கள். ஆனால் இதை நல்லா ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். என்ன மாதிரி பண்ணிருந்தாருங்க. நான் பண்ணுற ஸ்டெப்பை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி தலையை காட்டுட்ட இன்னொன்று ரெக் இருக்குதுன்னு காட்டுறீங்களா? இதை தான் டெய்லே இப்படி பண்ணிக்கணும். பேர்ட் தயாராகிடுச்சு. உங்களை இதை ஜூனில் தான் ஸ்கூல்லே ஸ்டார்ட் ஆகும். அதை இந்த மாதிரி நல்லா கற்றுக்கிட்டு ஸ்கூலுக்கு போய் உங்கள் ஏதாவது பழைய ஃப்ரெண்ட் வந்தாங்கன்னா இந்த மாதிரி பர்ஃபெக்டாக பண்ணிக்கிட்டு அவங்கக்கிட்ட போய் அசத்தலாம். நான் தான் இந்த மாதிரி பண்ணேன்னு. பை.